Hey guys, welcome to GD Pets and Animals. நம்ம இன்னைக்கு வந்து பஜ்ஜியோட ஃபுல் ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எக் பொரிச்சு 2 to 3 days ஆன சிக்கு. அதுக்கப்புறம் இது வந்து அதுலேருந்து கண்ணை முழிச்சுனா சிக்கு. அண்ட் இப்போ தான் அவனை வெளியே எடுத்திருக்கேன். ஸோ அவனுக்கு ஃபுல்லாக புதுசாக இருக்கும். அண்ட் யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் இந்த வீடியோ ரொம்பவே புதுசாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து நான் டேட்லாம் நோட் பண்ணலை. ஆக்சுவலி சும்மா நான் ரேண்டமாக எடுத்து வச்சுருந்த வீடியோ. அப்போல்லாம் நான் யூடியூப்பில் சேனல் ஆரம்பிப்பேன்னு கூட தெரியாது. அண்ட் எத்தனை நாள் சிக்கனும் தெரில. அண்ட் இந்த ஒயிட் ஃபெதர்ஸ்லாம் வந்து ப்ரைமரி ஃபெதர்ஸு. இது வந்து எதுக்குன்னா குளிர் தாங்கிறதுக்காக வந்து வரும் ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் உதிர்ந்துட்ட பிறகு தான் புதுசாக வந்து கலர் ஃபெதர்லாம் வரும். அது வச்சு தான் என்ன கலர் வரும்னு நம்ம டிசைட் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி வரையும் தெரியாது. இது வந்து எங்கள் வீட்டிலே இருக்கிற இன்னொரு பேரோடது, ஆல்பினோ பேரு. ஒயிட் இன்ட்டு ஒயிட்டு, ரெண்டுமே ஒயிட்டு. அண்ட் என்ன கலர் வருதுன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு இது இந்த 6 வச்சது, 6ல் 3 பொரிச்சிருக்கு. அதில் 3ல் 2 எடுத்திருக்கேன். இது வந்து இன்னொரு பேரோடது, ஸ்பேங்கிள் பேரா. அது வந்து 5 பொரிச்சது, 5ல் 1 தான் பொரிச்சது. மிச்சம் 4 கீழே தள்ளி விட்டுருச்சு, ஏன்னு தெரில. அண்ட் ஓகே, இது வந்து இன்னொரு பேரோடது. இது வந்து மொத்தம் 3 பொரிச்சிருந்துச்சு. சின்னதை மட்டும் அதை அம்மாகிட்ட கொடுத்துட்டேன். அண்ட் இதை மட்டும் வச்சிட்ருக்கேன். 2 ஹேண்ட் டைம் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். அண்ட் இவங்க வந்து கொஞ்சம் பெருசான உடனே சரி ஓகே நம்ம கேஜியில் போடலான்னு சொன்னோடனே கேஜியில் போட்டோடனே கத்திக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு வந்து பார்க்க வந்தாலும் கேஜி விட்டு திறந்து வெளியே வந்துட்டாங்க. அண்ட் சரி ஓகே காக்டெயிலுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. பார்க்கும்போது செட் ஆகலை. ரொம்ப ரேர் அக்கேஷனில் தான் செட் ஆகும், கம்யூனிட்டியாக வச்சு பார்க்கும்போது. இப்போ செட் ஆகலை. அண்ட் இந்த ரூம்லேயே ஒரு 4 கேஜ் இருக்கிறனால ரொம்ப சவுண்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் சிக்கிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா, அவங்க அம்மாக்கிட்டேருந்து செப்பரேட் பண்ணிட்டீங்கன்னா, திரும்பி அது ஃபெதர்ஸ் முளைச்சோடனே திரும்பி அவங்க அம்மாக்கிட்ட எடுத்துகிட்டு போய் விடணும்னு நினைக்காதீங்க. விட்டிங்கன்னா அவங்க இதிலலாம் பாருங்கள் எப்படி ஃபெதர் பிச்சு இருக்குன்னு. அது அவங்க அம்மா தான் பிச்சு விட்டது. ஏன்னா அது வேறு சிக்குன்னு நினச்சி அது பிச்சு விட்டுருச்சு. ஸோ அதுமாதிரி பண்ணாதீங்க. அதனால தான் அவங்க கூண்டு வைக்கிறது இப்போ பயப்படுறாங்க. அந்த தப்பை மட்டும் திரும்பி செஞ்சிடாதீங்க. நீங்கள் ஹேண்ட் டைம் பண்ணணுன்னா ஃபுல்லாக எடுத்து நீங்களே வளங்க. நடுவில் எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மாகிட்ட வரணும்னு நினைக்காதீங்க. ஓகே, இதுதான் ஃபைனல் லெவல். அடல்ட் ஆகிட்டாங்க. அண்ட் இவன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட் டைம் ஆகிட்டான். நான் பண்ண ஒரே மிஸ்டேக் வந்து இவனை கேஜில் போடாதது தான். கேஜிலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பற்றி. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.